வாட் எவர், ஐ டோன்ட் கேர், காம் டவுன். இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லாம் ரூடாக இருக்குன்னு நினச்சி பேச பயப்படுறீங்களா? இங்கிலீஷில் நம்ம கேஷுவலாக சொல்கிற சில வேர்ட்ஸ்க்கு நம்ம பேசுகிற டோன் பொறுத்து மீனிங் கம்ப்ளீட்டாக மாறும். நாட் ஆல் வேர்ட்ஸ் ஆர் ரூட் ஆஸ் யூ திங்க். லெட்ஸ் see some more examples. வாட் எவர், யாராவது அட்வைஸ் பண்ணும்போது உங்கள் ஃபேஸை காமிச்சிட்டு வாட் எவர் அப்படின்னு சொன்னால் உன் பேச்சு எனக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். ஆன் தி அதர் ஹேண்ட், பீஸா ஆர் பர்கர் அப்படின்னு கேட்கும் போது வாட் எவர் நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா நீ எது ஆர்டர் பண்ணாலும் எனக்கு ஓகேன்னு தான் கன்வே ஆகும். இந்த இடத்துல வாட் எவர் ரூட் இல்லை. காம் டவுன், ஒருத்தர் கோவமாக இருக்கும் போது ஹே காம் டவுன் அப்படின்னு சொன்னால் அது அவங்க கோவத்தை இன்னும் இன்க்ரீஸ் தான் பண்ணும். இதுவே ஹே காம் டவுன், நீ நல்லா தான் பண்ணுவ, எதுக்கும் டென்ஷன் ஆகாதுன்னு சொல்லும் போது இந்த இடத்துல காம் டவுன்ன்றது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை தான் கொடுக்கும். ஐ டோன்ட் கேர், இந்த ட்ரெஸ் ஓகேவான்னு கேட்கும்போது ஐ டோன்ட் கேர்னு சொன்னால் ஆப்போசிட்டில் இருக்க பர்சனுக்கு ஹர்ட் ஆகும். இதுவே பஸ்ஸில் போகலாமா இல்லை பைக்கில் போகலாமான்னு கேட்கும் போது ஐ டோன்ட் கேர், எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகேன்னு சொல்லும் போது இந்த இடத்துல எனிதிங் இஸ் ஃபைன் ஃபார் மீன்னு தான் கன்வே ஆகும். இங்கிலீஷ் பேசும்போது வேர்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம பேசுகிற டோன் அண்ட் டெலிவரிலையும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது முக்கியம். எந்த வேர்டை நீங்கள் ரூடுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க ஆனால் அது ரூட் இல்லையோ அதை காமெண்ட் பண்ணுங்கள்.